கேட்டல 6x. ஏய் இருங்க வந்துட்டான். வந்துட்டு இருங்க மார்க் பண்ணுங்க. கர்மம் ப்ரோ, இது சத்தியமா கர்மம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் இந்த பைக் நல்லா ஓடிச்சு ப்ரோ. மார்க் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கணும் மகன். இப்போ பக்கியே தூக்கி போடுது, அதனால பைக்கு கேவல மாட்டாங்க. படுத்து நடிக்கிறாப்பா. கவர்ல எடு. எங்க இருக்கா? மார்க் பண்ணுங்க. முன்னாடி நைஸ். இவனே பார்த்தேன். வண்டி இருக்குதுல யாருக்கானா? ஏய் இன்னொருத்தர் இருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒருத்தர். நம்ம 4 பேரு உள்ள வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அப்போ இன்னும் ஒரு நம்ம 4 பேர் வச்சோம். இல்ல இங்க ஒருத்தர் இருக்கான். எங்கேயோ ஒருத்தர் இருக்கா. ஒருத்தர் 5 காட்டுது. உள்ள இருக்கான். முன்னாடி வா. மார்க் பண்ணு. இதோ ஏமாடி இங்க ஏமாடி. போறா மாடு. இங்க பாராசூட்ல இருக்கானா? அங்க பாருங்க. மார்க் பண்ணு. பாராசூட்ல. ஓகே பாஸ்டர். எங்க வந்தா பாராசூட்ல? இங்க. This way to the play zone. ஏடபிள்யூஎம் இருக்கு, எடுக்கலையா? ஓடுறான் பாரு. எங்கடா மார்க் மார்க் பண்ணு. This way to the play zone. நீ ஏன் மார்க் பண்ணன்னு சொல்லுவ? நான் என்ன சொல்றேன், அவனை விடுங்க. ஜோன் போலாம் வண்டி எடுங்க. அவ்வளவுதான். ஜோன் போலாம். ஆமாண்டா, ஜோனுக்கு போனோம்டா ரெனி. போலாம். ஃபர்ஸ்ட் ஜோன் முக்கியம். எஸ்கே நம்ம வண்டி எங்க? அங்கதான் ப்ரோ இருக்கு, அந்த வாசல்ல இருக்கு. இது கட்ட. நம்பர் 4 இங்க தான் வண்டி எடுத்துறோம் நம்ம. ரெண்டு வண்டி இங்க இருக்கு. 2 வண்டி. இதெல்லாம் லாஸ்ட் ஜோன், இது டெட் ஜோன். முட்டிச்சுனா பொட்டிதான். இல்ல இருக்கு. அவ்வளவு பெரிய ஜோன் இருக்கு. பிரச்சனை வண்டி இது. ஓடி போயிடு. நாங்க வந்து வண்டி பக்கத்துல வயா இருக்கு. எங்க வண்டி? ஆமாப்பா. வண்டி ஏன் வண்டி எழுதி வச்சிருக்காங்க. இங்க இருக்கட்டி இருக்கு. நான் போற மாதிரியா வா. யாரும் ரெடி வந்து செத்து போயிடாத. அடிக்கிறான் அவனோ. பேண்டேஜ் சுத்து ப்ரோ. கரண்ட் ஆஃப் பண்ணு. நம்பர் 4 பேண்டேஜ் சுத்து. ட்ரிங்க்ஸ்லாம் போட்டு என்கிட்ட இல்லடா ட்ரிங்கே கிடைக்கல. அங்கே தேடணும்டா, எடுக்கவே மாட்டேன். இந்த 7 பாயிண்ட்ஸ் எத்தால எத்தான தலைநோ. ஒரு 200 புல்லட் தான் எடுக்கிற. அவ்வளோ சீக்கிரம் அது கீழே கொட்டினாலும் அது அந்த ஸ்பேஸ் அப்படிதான் ஆகும். அவனும் அடிக்கிறான். தண்ணில முங்கிரு பேசாம. ரெண்டு பேர்ரா. ஏய் ஸ்கேட்போர்ட் யூஸ் பண்ணு ப்ரோ. சூப்பர். யாரோ அடிக்கிறான். அவர் நாக்கு. யார் நாக்கு? அவர் தூக்க முடியாதா? நாக்குடா டேய். தூக்கத்துக்கு யாருன்னா பக்கத்துல இருக்குன்னு கண்டு. உடனே தண்ணிக்குள்ள ஓடிட்டாங்களா?
தூக்கு ஏன் ப்ரோ எதுக்கு என் பக்கத்துல யாரும் இருந்தீங்களே டேனி ஒருத்தர் அந்த சைடு போ ஒருத்தர் இந்த சைடு வாடா அவர் கவரை ஓபன் அடி வாங்கனே அவ்வளவுதான் AW அவர் போய் ஓ ஸ்மோக் போட்டு இதே புடிக்க பாரு அவரை எஸ்கே அவர் பாரு என்ன பண்ண முடியும் பாரு அவரை நான் இது பண்ண ஒரு ஹீல் பண்ணி எங்க இருக்கா மார்க் பண்ணு டேய் ஃபயர் எடுக்காதடா டேனி பக்கத்துல வந்துட்டான்டா ப்ரோ ரெண்டு பேரும் ஓபன் வந்துட்டு அந்த மரத்துக்கிட்ட Marked a location. நான் அவர்ட்ட ப்ரோ நம்ம அந்த மரம் அவன என் கூட வந்து சுத்துறான் பித்தல சனி நகல சரி ஜோன் போயிடலாம் மாறு ஸ்கேட் போர்ட்ல ஜோன் போறோம் டிஎஸ் ப்ரோ தண்ணில தண்ணி உள்ள வட்டா டிஎஸ் என்கிட்ட ஒரு ஸ்கேட் போர்ட் இருக்குது எங்க இருக்கா மார்க் பண்ணு இங்க வந்தா ப்ரோ இங்க பக்கத்துல Marked a location. நான் ஆப்போசிட்ல ஒருத்த போயிட்டாயா நான் போற மாதிரி வந்து போ லாங்கா வந்து போ ஆப்போசிட்ல போய்ட்டா நான் வந்து டிஎஸ் ப்ரோ பின்னால லாங்கா வந்து வரணும் நீ என் கூட வா பின்னால அப்படியே ஸ்கேட் போர்ட் யூஸ் பண்ணுவோம் வா வந்துரு தெரியுமா பிரச்சித்தோ அங்க வந்துட்டா அந்த இது அடிக்கிறான் நாக்கானா அவ்வளவுதான் வர டேய் வாடா ஒரு சோடா தம்மாடி அவன் பயந்துட்டான் அப்படியே சொன்னா நான் ஃபோன் பண்ணி ஆமா இல்ல நான் என்ன அடிச்சிருந்துருக்காங்களா இந்த ஹெல்த் பாத்தியா இவ்வளவு கம்மியாயிடுச்சு அவனை ஸ்ப்ரே பண்ணி தூக்கணும் ஓப்பன்ல வர வாட்ச் ப்ரோ ஜோனுக்கு போலாம் நெக்ஸ்ட் ஜோன் என்டர் ஆயிடுங்க முன்னாடி ஒருத்தர்க்காயா வா நீ வா நெக்ஸ்ட் ஜோன் என்டர் ஆயிட்டு அப்புறமா பின்னாடி பா அப்புறம் அடிச்சுக்கலாம் வா வாட்ச் ப்ரோ செத்துரும் நீ இங்கேயே செத்துருப்பார் நீ போயிடு மேல இருக்கான் டிஎஸ் நீ போறதுல ஒருத்தங்க வந்தாயா நீ வா பாத்துக்கலாம் வா ப்ளீஸ் பாடியோட அங்க மரத்துல இருக்க பாரு மரத்துல அவ்வளவுதான் பாரு மாத்தி அடிச்சு அவன் எங்க இருக்கான் ஓபனுக்கு வரா மார்க் பண்ணு ப்ரோ மார்க் பண்ணு அந்த மரம் மார்க் பண்ணு இந்த மரம் Watch out. நீ மவுஸ்ல சரியா வேலை செய்ய மாத்தி அடிங்க மவுஸ் அந்த லாங்ல இருக்க மரமா அந்த மரம் Marked a location. டேனி சுத்தி அடிடா அந்த சைடுல இருந்து அடி கொஞ்சம் சுத்தினா போதும் லைட் சுத்து ப்ரோ சுத்தம் அடி வாங்கி யாரோ சுத்து அந்த மரத்தோட இருந்து போறோம் எஸ்கே அடி வாங்கிக்கறேன் நான் அடி வாங்கல போடுறோம் அவ்வளவுதான் மறுபடியும் பேக் போவோம் டீம் கிட்ட போ கிளம்பு அவ்வளவுதான் ஸ்கேட் போடுவா வாடா டேனி மேல வந்துட்டான் ஃபுல் மேல வந்துட்டான் ஒருத்தன் ஃபுல் மேலனா இந்த மரத்துல ஜோன் என்டர் ஒரு அடி அவன். 1 HP அழுத்துறான் வாசு ப்ரோ மேல வந்துட்டான்னு சொன்னல அவன் 1 HP அவன் ஸ்கேட் போர்டு யூஸ் பண்ணு வண்டியில உட்காந்து அடிச்சிடும்
அவனால அடிக்க முடியாதே வாயா நான் பாத்துக்கிறேன். டிஎஸ் ப்ரோ உனக்கு முன்னாடி தான் இருக்கான். உனக்கு அங்கதான் இருக்கான் ப்ரோ. ஏய் இல்ல இல்ல வண்டி ஜோன் பண்றடா ஸ்கேட் போர்ட் போடு வாயிலே போடு. ஏய் வண்டில வண்டி டப்புன்னு இரு. ஏய் ஸ்கேட் போடு அவருக்கு நீ படுத்து தூக்கு. ஸ்கேட் போடு பை பை. திடீர்னு புஷ்அப்ஸ் எடுக்கிறான் ப்ரோ. அவனுக்கு ஜிம்முக்கு யார் சேர்த்து விட்டான்னு தெரியல ப்ரோ. அன்னைக்கே சொன்ன ஆன்சர் கேட்டியா? டிஎஸ் அந்த மரத்துக்கிட்டே ஒருத்தன் படுத்துக்கிறானா? பாரு வந்து தானா படுகிறான்டா. தூக்கு போடுறான்டா. லைஃப்ல வையா. ஆமா வேணும் ப்ரோ. ஆமா சுத்தமா இல்ல. வரான் ப்ரோ ஒருத்தன். கார் எடுத்துட்டு போற டிஎஸ் ப்ரோ. கார் எடுத்துட்டு போற டிஎஸ் ப்ரோ. கடைசி ஜோன் யூஸ் ஆகும். சொல்லுவான் அதுலயும் பெட்ரோல் இல்லைன்னு. 8x இருக்கா ப்ரோ? வேணா இதுக்கு மேல கார் வேணா ஒன்று. கார் தான் கடைசியில யூஸ் ஆகும். கார் வேண்டாம். அவனுக்கு ஒரு அடி அவன் சொன்னாங்க கார்த்திக் 1 HP கத்தனா கதர்னா அழுதான். கேட்டியா நீ? அவன் ஹீல் கூட பண்ணல. ரொம்ப நீ மலைக்கு மேல வண்டிய கொளுத்திட்டான். வண்டிய கொளுத்திட்டானே. இங்க யாரோ இருக்காங்களா? நீ இங்க ஃப்ரண்ட்ல மேல யாரோ இருக்காங்க. நீ பாரு நடுவுல இருக்க பாரு. சரி ப்ரோ பிளேயர் இருக்கும்போது நீ இங்கதான் கொளுத்திட்டான். ஐயோ கையில குத்தலான்னு பாத்தியா? அவனை கையில குத்தலான்னு பாத்தியா? நீ அடி வாங்கறத பாத்துட்டே இருந்தாரு டிஎஸ் ப்ரோ. ஜாலியா பார்த்தாரு. ஆமா ப்ரோ நீ அடி வாங்குறது பாத்துட்டே இருந்தாரு. அடிக்கலாம் தான் இல்ல நீ அடிக்கவே இல்ல. படுத்துனே என்னமா சௌக்கியமா சாப்பிட்டியான்னு கேட்டு நல்லா இருக்கு டிஎஸ் ப்ரோ. சூப்பரா இருக்கு. சௌக்கியமா கேட்டு அப்படியே பாத்து. இது மிகவும் நல்லா இருக்கு. ஆனா வாசுபுரம் நீ அடிவாங்க பாத்துட்டே இருந்தாரு. இருக்கும். அழுத்துட்டுன்னு ஒருத்தர் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ நான் தானா கவர் சிக்கனா? சி MVP MVP டியர்